Hello guys, welcome back to Asen's Five. So இந்த வீடியோவில் வந்துட்டு மணாலியில் உள்ள ரிவர் ராஃப்டிங் போகலான்னு சொல்லி கிளம்பினோம். காலைல எந்திரிச்சோன்னே வந்துட்டு சன்னா வித் பூரி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ என்ன தான் சொன்னாலும் மணாலியில் உள்ள சன்னா பூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கைஸ் மஸ்ட் ட்ரை பண்ணணும். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கேபுக்கு வந்து எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி விசாரித்தோம். ரொம்பவே கூட இருந்துச்சு. சரி ஓகே லோக்கல் பஸ்லேயே நடந்து போய் ஏறிடுவோம்னு சொல்லிட்டு லோக்கல் பஸ்ஸில் போய் ஏறணும். பஸ்ஸில் ஏறணுன்னு தான் டிக்கெட் விசாரித்தோம். பார்த்தா வெறும் ஒரு ஆளுக்கு 150 ரூபா தான் சொன்னாங்க. ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. நீங்களும் அதே ட்ரை பண்ணலாங்க. கவுண்டரில் ரீச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ரிஸ்க் சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் சேஃப்டி கியர்ஸ்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணி சூப்பராக ஹெல்மெட்லாம் போட்டு அனுப்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே போனோடனே நம்மளுடைய போட்டை கீழே இறக்குனாங்க. அது பார்க்கவே ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போட்டில் ஏற சொன்னாங்க. போட்டில் ஏறினோடனே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. கைட்லைன்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். ஸோ இந்த அட்வென்ச்சர் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இது எவ்வளோ ஃபன்னாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்க கைஸ். மொத்த ரிவர் ராஃப்டிங்கோட செலவே 300 ரூபா தான் கைஸ் வந்துச்சு. 300 ரூபாய்க்கு ரொம்ப ஒத்து தான். See you guys in next video. டாடா பை பை கைஸ்.